ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரீம் ட்ரை கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வெஸ்பா. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. ஏன்னா இந்த வண்டி வந்து கப்பலில் போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி ஓட்டி பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியோடைய டேஸ்ட் தெரியும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சொகுசாக இருக்கும். 2019 மாடலு, மதுரை நம்பரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா BS4 வந்துடும், அதாவது கார்பரேட்டர் வந்துடும். இந்த வண்டியில் வண்டி வந்து அலாய்வில் வந்துடும், டிஸ்க் பிரேக் வந்துடும். இந்த வண்டி மெயினாக வண்டி அப்படியே ஃபுல் ஃபிட்டிங்கோடு இருக்குது. 2 குரோமியம் மிரரு, இன்ஜினு, செல்ஃபு எல்லாமே நல்லா இருக்குது. மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிலோமீட்டர், ஒரிஜினல் கிலோமீட்டர் வெறும் 11,000 தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி ஃபுல்லாகவே கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி தான். வெளியில் எங்கேயுமே சர்வீஸ் எதுவுமே பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட பிரைஸும் ரொம்ப கம்மி. இந்த வண்டி நீங்கள் வெளியில் புது வண்டி விசாரிக்க போனீங்கன்னா எப்படினாலும் குறையாம 130, 140 குறையாம இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை வெறும் 65,000 கொடுத்துருவோம். இந்த வண்டி 2019 மதுரை நம்பரு, BS4 இன்ஜினு, ஃபுல்லாக அப்படியே மேட் ஃபினிஷில் இருக்குது. இந்த வண்டியோட மொத்த விலையே நம்ம 65,000 கொடுத்துருவோம். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் வெறும் ஒரு 10,000 மட்டும் கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த வண்டி யார் எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச், அப்படி இல்லாட்டினா ப்ளூடூத் ஹெட்செட் உங்களுக்கு வந்து ஆஃபராக பண்ணி தரேன். இந்த வண்டியை பற்றின டீட்டெயில் எதுனா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள்.